அவங்க அப்பா சொன்னா புள்ள வருவான்னு. அவங்க அப்பா நல்லவன், இவன் கெட்டவன். டேஞ்சர்டா. இவனை பார்த்தா சாதாரண மரண காட்டு காட்டானே. நான் பிறந்து வளர்ந்த வந்தா கொட்டி பறக்க பாடம் படித்தவன்டா. சிறு துளியா நாம் விதச்ச ஆலமரமாக வளர்ந்து நின்ன சில கண்ணிய விட்டு முடிக்க புங்குறா இவன் மதி முடி எல்லாம் கைகளும் கால்களும் துடி துடிக்குது, பக்களும் வசிக்கிறான். கொள்ளும் நேரம் வந்தாச்சு. வானமும் பூமியும் நடு